வணக்கம் டாக்டர் வி அஸ்வின் கருப்பன். இன்றைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு டாஸ்மாக் கடைகளை திறந்திருக்கிறாங்க அரசுகள். இதனால பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் சமுதாய தொற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இப்ப அதிகமாயிட்டே வருது, மக்கள் வெளியில் வரப்போறதுனால. இது மாத்திரம் இல்லாம பாத்தீங்கன்னா சோஷியல் டிஸ்டன்சிங் தயவு செய்து நீங்க மதுக்கடையில் மது வாங்க நிக்கும் போதோ இல்லாட்டி அதுக்கான லைனில் கியூவில் நிக்கும் போது தயவு செய்து சோஷியல் டிஸ்டன்சிங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. இது மாத்திரம் இல்லாம கூடி நின்று ஃப்ரெண்ட்ஷிப்போட குடிக்கிறோம் அப்படின்ற பேர்ல நீங்க எல்லாம் கூடி நின்று தயவு செய்து குடிக்காதீங்க. ஏன்னா அதனால மற்றவங்களுக்கு தொற்று இருந்தால் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வீட்டுக்கு போகும்போது தயவு செய்து அட்லீஸ்ட் 6 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல உங்க குழந்தைங்க கிட்ட இருந்தும் உங்க வயதானவர்களையும் பாதுகாத்து கொள்ளுங்கள். வீட்டுல இருக்கிறவங்களோட தனிமைப்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டா நீங்க வெளியில போயிட்டு வரும்போது ஏதாவது தொற்று ஏற்பட்டால் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அதனால இந்த சமுதாயத்தை காக்க வேண்டிய கடமையில் நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். அதனால குடிங்கள், ஆனா அளவுடன் குடிங்கள். இன்னைக்கு ஆல்ரெடி வறுமையில வாடிக்கொண்டு இருக்கும் மக்கள் பாத்தீங்கன்னா இப்ப குடிக்காக அதிகமாக காசு செலவு செய்ய வேண்டிய அவசியத்துல ஈடுபடாதீங்க. தயவு செய்து கொஞ்சம் கம்மியாவே குடிங்க, பாதுகாப்பாக குடிங்கள். நீங்களும் பாதுகாப்பாக இருங்கள், மற்றவங்களையும் பாதுகாப்பாக இருக்க விடுங்கள். நன்றி, வணக்கம்.